நண்பர்களே, காய்ந்து போன மரக்கட்டையோடு மரக்கட்டை போல் உருமறைப்பாய் இருக்கும் இந்த பறவையின் பெயர் போட்டூபர்டு. அமெரிக்காவில் காணப்படும் இந்த பறவை இரவாடியாகும். பகல் முழுவதும் இதுபோல் நகராமல் மரக்கட்டையின் மேல் அமர்ந்து கொண்டிருக்கும். புழுப்பூச்சிகளை மட்டுமே உண்ணும். இவைகளுக்கு கூடு கட்டத் தெரியாது. ஆகையால் கிளையின் மேல் ஒரே ஒரு முட்டை இடுகின்றன. இரவு நேரத்தில் இதன் சத்தம் பயங்கரமாக இருப்பதால் கோஸ்ட் பேர்ட் என்றும் அழைக்கின்றனர். நன்றி.